ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? நான் நலம், நீங்கள் நலமாக இருக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்த மெம்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு 2 விஷயம் தான். அதில் ஒன்று என்னென்னு பார்த்தோம்னா இந்த சிவப்பு கலர் ப்ளே பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கொள்ளுங்க. நம்மளோட அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துடும். ஸோ வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புறா அப்படி தீ சாப்பிடுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை மட்டும் பார்க்காம உங்களில் நிறைய பேர் டவுட் இருக்கும், புறா அப்படி கட் பண்ணு கிஸ் பண்ணு. ஸோ அதையும் இந்த வீடியோவில் போட்டிருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள். மற்றும் நீங்களும் புறா வளர்த்தீங்கன்னா நாங்கள் செய்கிற விதத்தை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஸோ உங்களோட புறா சாப்பிடணும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இவ்வளோ நேரமும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணதால் உங்களோட ஆதரவை நான் எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் நீங்கள் அழுத்தி கொண்டீங்கன்னா நம்ம அப்டேட்டுகள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வீட்டில் சும்மா அனுப்பி அவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அவங்களும் பார்ப்பாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.